ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு epdi vlogs. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து செம்ம மழை பெஞ்சுன்னுக்குது பெங்களூரில். வேறு லெவல் ஆச்சு தள்ளின்னுக்குது 2-3 நாளாக. ஸோ வந்து இப்போ நானும் வந்து மார்னிங் எழுந்துச்சிட்டு ஆஃபீஸ் போக வேண்டியவன். நான் இன்றைக்கி காலக்காத்தால் எங்களுக்கு வந்து மெசேஜ் வந்துச்சு ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்ட்டுன்னு. பிகாஸ் வேறு லெவலில் மழை பெஞ்சுக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்கே பெங்களூரில் வெதர் ரொம்ப மோசமாகுது. நிறைய பேருக்கு லீவ் விட்டுக்கிறாங்க. நிறைய மரம் உழுதுட்டுக்குது. அப்புறம் ஒரு 2-3 பின்னாடி மேடம் ஏன்ச்சு வருது. ஒரு 2-3 டெத் ஆகிக்குதுன்னு சொல்லிட்டு நியூஸ். 3 டெத் ஆகிக்குது மழைனால. ப்ளஸ் நிறைய மரங்கள் வந்துட்டுக்குது. அங்கங்கே ஃபுல் தண்ணி ரொம்பிட்டுக்குது. இங்கே ஃபுல் ஃப்ளட் ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்து கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் பசங்களுக்கெல்லாம் லீவ் விட்டுட்டுருக்காங்க. எங்கள் ஆஃபீஸுங்க இன்றைக்கி லீவ் இல்லை, ஒர்க் ஃப்ரம் ஹோம். ஐ வில் ஒர்க் நவ். சரியா? எல்லோரும் ஒன்று மாதிரி ஆகிடுவாங்களா? யார் என்னன்னா ஆகட்டும், நல்லா கம்மி போத்தின்னு தூங்கலாம். நல்லா தூங்கினேன். அதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தேன், நீங்கள் போகலன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. ஓகே, இல்லை அதான் சொன்னேனே. ஏன்னு சொன்னால் நான் வந்து சொல்லிட்டேன். இல்லை இன்னைக்கு நான் போகல, மழை உருகி நின்றாரு. ஐயோ எனக்கு சொல்லலை, லீவ் சொல்லலை. இல்லை, நான் நேற்று நைட்டே வந்து பண்ணாத்தின்னு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். லைக் வந்து ஐயோ நான் இன்னும் சொல்லலையே, எங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லியிருக்கிறாங்க. டிவியில் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் எல்லாருக்கும்னு சொல்லிட்டு. பட் அஃபிஷியலாக ஆஃபீஸில் சொன்னால் தான் ஒர்க் அவுட் ஆகும். நானும் பார்த்துன்னுக்கிறேன். நைட் மெயில் செக் பண்ணுறது ஒன்றும் வரல. சரி, காலையில் ஏன் சரி ரெடியாகி போனால் நம்மளுக்கு வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தா வந்துச்சு ஒர்க் ஃப்ரம் ஹோம் 2 days பண்ணுங்க, அதுக்கப்புறமா பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு கண்டிஷன் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பெங்களூர் கண்டிஷன் ரொம்ப மோசமாகுது. மழைனால நம்மளுக்கு எங்கேயோ வெளியே போகிற மாதிரி இல்லை, எதுவுமே பண்ணுற மாதிரி இல்லை. எது இருந்தாலும் வீட்டில் தான். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து நம்ம வந்து வீட்டில் தான் இருக்க போகிறோம். என்ன பண்ணுறோம் எது பண்ணுறோன்னு சொல்லிட்டு, இந்த வெதருக்கு என்னென்ன அட்ராசிட்டிஸ் என்னென்ன வீட்டில் பண்ணுறோம் இந்த மேடம் பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, டுடே பிரேக்ஃபாஸ்ட் பரோட்டா சென்னா குழம்பு, மம்மி ஸ்பெஷல். வந்து தோசைக்கு பல்யானா குழம்பு, உருளைக்கிழங்கு குழம்பு. ஓகே,
ரெடிமேட் தானே ரெடிமேட் தான் வேணும்னு கேட்டிங்க எடுத்துட்டு வந்துட்டேன். இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் காலையில் ஸ்பெஷல் வந்து பரோட்டா அண்ட் சன்னா கிரேவி வித் பிரிஞ்சால். எஸ் பிரிஞ்சால் சாப்பிட மாட்டீங்கல்ல? நான் சாப்பிட மாட்டேன். பட் என்ன பிரிஞ்சால் போட்டாங்கன்னு தெரியல. கையில் இல்லை, நான் தான் போட்டேன், வந்துருச்சு. இல்லை நான் பிரிஞ்சால் சாப்பிட மாட்டேன். சரி வைங்க, நான் சாப்பிட்டேன். அது இருக்கட்டும். அதுதான் இன்னைக்கு வந்து இந்த வெதருக்கு வந்து சுட இந்த பரோட்டா போண்டா பஜ்ஜி. எனக்கு சில்லுன்னு ஐஸ்கிரீம் சாப்பிடணும். ஜெல்லி வந்து சத்துருவா அப்புறமா ஆல்ரெடி கோல்ட் ஆகிட்டு நேற்று நைட்டு சாப்பிட்டேன் ஒரு குட்டான்லையா. ஃப்ரெண்ட்ஸ் ஓகே, நான் வந்து இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து அந்த மாதிரி ஜாலியாக சாப்பிட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு நான் உங்ககிட்ட பேசுகிறேன். ஓகே, பத்துக்கு பாய். நல்லா சொல்லும்போதுதான் வர மாட்டீங்க. இன்னைக்கு கல்லு சரியில்லைன்ட்டு நாங்களே கஷ்டப்பட்டு. கல்லு சரியில்லை இல்லை, நீ கத்திட்டு நான் ஓடி வந்தேன். தோசை வந்துச்சுன்னு ஓடி வந்தேன். இன்னும் வந்துச்சா? தோசை எனக்கு நல்லா சுட வரும். இப்போ இந்த கல்லுல பரோட்டா போட்டனால ஒழுங்கா வரல. தோசையா? ஊரே மாத்திரையா தோசைன்னு சொல்லிட்டு போட அந்த தோசையை பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மோனாவோட கை வித்தியை. நான் போட மாட்டேன் கிளிப்ப, நான் நல்லா தோசை சுடுவேன். அந்த போட மாட்டீங்க. இன்னைக்கு கல்லு தெரியல, அது டைம் வந்து ஓ கீ யூ வாண்டா? எனக்கு வேண்டாம். இதனா நீ ஊத்தப்ப மாதிரி போட்டா அப்படித்தான் வரும். நம்ம இன்னும் கொஞ்சம் கல்லு சரியில்லை, அதனால சரி மெலிசா போட்டா பிய்யுது. பார்க்கலாம் வரோம். இது வந்துச்சுன்னு வச்சுக்கோ, நான் சாப்பிட்டேன். இது வந்துச்சுன்னு வச்சுக்கோ, யூ ஆர் எ கிரேட் தோசை. ஆயிடுச்சு ஆயிடுச்சு, இப்போ தூக்கு போடு. எண்ணெய் ஊத்து நல்லா, அப்பதான் கீயை ஊத்து நல்லா சுத்தி. இல்லைன்னா எண்ணெயை ஊத்து கொஞ்சம். அப்ப ஏப்பா அது வேகவே இல்ல, தீஞ்சிச்சு. என்னோட தோசை இல்ல, மோனா போட்ட தோசை. மோனா போட்ட தோசை வேகிறதுக்குள்ளார அது இது பண்ணிட்டீங்க. நீங்களே சாப்பிடுங்க திருப்பிட்டு. சும்மா பாரு, தோசை சுட தெரியல சொல்லு. மம்மி இங்க பாருங்க மம்மி, என்னதான் பண்ணீங்க? சாப்பிடு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாப்பிடு. அது மோனா போட்ட தோசை, அது எடுக்க தெரியல, நான் எடுத்து கொடுத்தேன். ஓ நல்லா தான் இருக்குது. நீ போட்ட தோசை தாப்பா, எதுக்கு வேணாம். இது நான் போட்டது கல்லு சரி. முன்னாடிலாம் ஒழுங்கா தானே வைப்பாங்கல்ல. கத்துக்கோ நல்லதான் பண்றேன். நான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி. ஓகே, நீ பாஸ், தோசைலாம் பாஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி செம்ம மழை பெய்ஞ்சுனுங்குது ஃப்ரெண்ட்ஸ். அச்சு பிச்சு தள்ளினுங்குது வேறு லெவலில். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம எங்கேயோ வெளியே போகல, ஒன்றுமே பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. சரி இல்லை, வீட்டிலே தான் இருக்கோம் நம்ம. அந்த மாதிரி மழை வந்துனுக்குது. ஸோ இந்த டிவியில் நியூஸ்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி பெய்ஞ்சுனுக்குது மழைன்ட்டுன்னு. எவ்வளோ பேர் செத்துருக்காங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நிறைய பேர் யாரும் வந்து வண்டி எடுத்துன்னு வெளியே போகிறதோ இல்லை சும்மா வீட்டில் பெரியவங்க சொல்கிறத கேட்டுன்னு இருங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்கிற பேச்சு கேட்கறதில்ல. வண்டி எடுத்துன்னு போவீங்க, கார் எடுத்துன்னு போனீங்கன்னா ஃப்ளட் ஆகிட்டுக்குது ரோடெல்லாம் நீங்கள் போய் மாட்டிப்பீங்க. எவ்வளோ பேர் பள்ளத்தில் போய் விட்டுக்கிறாங்க வண்டிங்களை, எவ்வளோ பேர் வண்டி நிறைய டிராஃபிக் ஆகுது. ஸோ நிறைய ரோடுங்க வந்து க்ளோஸ் ஆகிட்டுக்குது. ஸோ வந்து எங்கேயோ போகாமல் வீட்லேயே இருங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. எங்கேயும் வந்து சும்மா கேர்லெஸ்னஸ்ஸு சும்மா இல்லை நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போகிறேன் அங்கே வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு சும்மா நீங்கள் வெளியே போய்ட்டு இது பண்ணிக்காதீங்க. கொஞ்சம் சேஃபாக இருங்க. பிகாஸ் அவ்வளோ ஒஸ்ட்டாகுது. ஒரு 2 டேஸாக ரொம்ப பயங்கரமாக சுச்சுவேஷன் வந்து வேறு லெவலில் இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஸோ எல்லோரும் கேர்ஃபுல்லாக இருங்க. வீட்லேயே இருங்க, எங்கேயோ போகாதீங்க. வேலையாக கூட ஒர்க் ஃப்ரம் ஹோமோ இல்லை எதுனா லீவ் போடுறனா கூட லீவ் போட்டுங்க, பிரச்சனையே இல்லை. பிகாஸ் நம்ம சேஃப்டி தான் நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னையோட இந்த வீடியோ வந்து நம்ம வந்து எண்ட் பண்ணிக்கலாம். இன்னையோட நாள் வந்து எப்படி போச்சு, ஏதாச்சும் என்னாச்சுன்னு வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. மழை சீசன்னால் நம்மளுக்கு வந்து
வீட்லேயே நடக்குது எல்லாமே. ஸோ அதனால நம்ம வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நம்ம சொல்லிட்டோம். ஸோ இதுக்கு மேலே என்னென்ன நடக்குது, ஏதாவது என்ன ஆகுது, எப்படி ரிகவர் ஆகுது எல்லாமே நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம் என்னென்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் கீழே இருக்கும், அதை போய்ட்டு நீங்கள் லிங்க் ஃபாலோ பண்ணி நீங்கள் போய்ட்டு இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, see you again in the next video. Bye bye.